காய்ச்சறதுக்கு முன்னாடி இதோட சவுண்ட் வந்து தும் தும் ஒரு பேஸ் சவுண்டா கேட்கும். அதுக்கு தான் காய்ச்சறோம். ஸோ இப்போ இது காய்ச்ச தேவையில்லை. ஸோ இது வந்து நம்ம டைட் பண்ணிக்கலாம். அதே போல் இப்போ நிறைய கலைஞர்கள் வந்து நிறைய இடத்துல பெர்ஃபார்ம் பண்ண போது ஒரு நிகழ்ச்சி டைம் ஆயிரும், அப்புறம் அங்கே இருந்து திட்டுவாங்க கரெக்டான டைமுக்கு வரல அப்படின்லாம் சொல்லிட்டு. ஏன்னா அவங்க காய்ச்சணும், போய் ஓலை திடுவாங்க, பேப்பர் திடுவாங்க, அதுக்கே அவங்களுக்கு டைம் சரியாக போயிடும். அது காய்ச்சறது வந்து சும்மா ஒரு விஷயம் கிடையாது, ஒரு சாதாரணமான விஷயம் கிடையாது. நெருப்பு கையில் போடும், அந்த அனல் மேலே போடும், அவங்க மேக்கப்லாம் போட்டாங்க போகும்போது எல்லாமே கலைஞ்சிரும். ஸோ இப்போ இது வந்து ரொம்ப ஈஸியாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இதை பண்ணோம். கிட்டத்தட்ட இன்னைக்கு இது நல்லா மூவ் ஆகிட்டு இருக்கு, நிறைய பேர் இதை பண்ணுறாங்க. ஸோ பறை எனக்கு பிடித்த இசைக்கருவி, நான் அதுலேருந்தே நான் ஸ்டார்ட் பண்ணுறேன்.